தேடிட்டு தப்பிச்சு போறோம். தண்ணி பாருங்க ஹைட்ல இருக்கு, உங்களுக்கே தெரியுதா டிஃப்ரெண்ட்? அது கீழே இருக்கு, இது ஹைட்ல இருக்கு. கைஸ் நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்பீட் போட்டிங் போக போகிறோம். அப்படியே பார்க்கலாம், பயங்கரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி ஸ்பீட் போட்டிங் போக போகிறோம். அப்படியே போகலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம், சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்பீட் போட்டிங் போக போகிறோம். அப்படியே போகலாம். இந்த சைடு எவ்வளோ கிலோமீட்டர் போகணும்? இங்கே நம்ம வந்த இடத்துக்கு போனோம். அப்போ அந்த பெரிய லேக் இருக்குது இல்லையா? ஆமாம், அந்த பெரிய லேக்கில் தான் நம்ம இது பண்ண போகிறோம். ஓகேயா? ஓகே வாங்க போகலாம். நம்ம பைலட் இதோ இருக்காரு, இவர் தான் நம்ம போட்டு போகிறாரு. போகலாம் கைஸ். அண்ணன் பாருங்க எவ்வளோ ஜாலியாக உக்காந்துட்டு போகிறோன்ட்டு. சாப்பிட்டாச்சு, அண்ணன் குடிச்சாச்சு, இப்போ படுக்க போகிறாரு. அப்படியே படுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஜாலியாக போயிட்டு இருக்கோம், செம்மையா இருக்குங்க. ஒர்த்தான ட்ரிப்புங்க, என் லைஃப்லேயே ஒர்த்தான ட்ரிப்பு இது. ஆலப்புழா ட்ரிப்பு தான் உண்மையிலே அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க கைஸ். இந்த ஊர்லலாம் நான் பனங்கல்லுன்னு நினச்சேன், ஆனால் தென்னங்கல். இந்த மரத்துலலாம் இறக்குறாங்க, சட்டி கட்டி விட்டுருக்காங்க. இதுதான் இப்போ அண்ணாவும் குடித்தாரு, தென்னங்கல் தான் குடிச்சிருக்காங்க. டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னார். எனக்கு என்ன தெரியும், நாம் என்ன குடிக்க போகிறோம். இப்போ போட் வந்து ஸ்டாப் ஆக போகுது. எதுக்கு ஸ்டாப் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இளநீ திருடி சாப்பிட போகிறோம். கேங்காக திருடி சாப்பிட போகிறோம். நம்ம ஊர்லலாம் சாப்பிட்ருப்போம், பட் இந்த ஊரில் சாப்பிட்றது வேறு லெவல் ஹைலைட்டாக இருக்க போகுது. அப்படியே பாருங்கள், வாங்க காட்டுறேன். இன்றைக்கி நம்மளுக்கு மாட்டின மரம் இதுதான், இதில் தான் பிடுங்க போகிறோம். அப்படியே பிடுங்கலாம் வாங்க. கைஸ் தேங்காய் திருடிட்டோம் பாருங்க, 2 தேங்காய் திருடிட்டோம். இளநீ திருடி எடுத்தாச்சு போட்டுக்கு. தேங்காய் திருடிட்டு தப்பிச்சு போறோம். இளநீ திருடிட்டு இங்க இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இருக்கு. ஃபுல் வெயிட்டா இருக்குங்க, அவ்வளோ அழகா இருக்கு, பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தண்ணி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன் சாப்பிட்டு. திருட்டு தேங்காய், திருட்டு இளநீ. கைஸ் அண்ணா நம்மளுக்கு திருடின தேங்காயை கட் பண்ணி கொடுக்குறாரு. நம்ம குடிக்க போறோம். நம்ம இன்னைக்கு நினைச்சதெல்லாம் சாதிச்சிட்டோம். அதனால இன்னைக்கு ஒரு வெற்றிகரமான நாளுன்னு சொல்லுவேன். இந்த போட்டு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் பஸ். நம்ம ஊர்ல எப்படி அந்த மாதிரி இந்த ஊர்ல போட்டு சூப்பர் ஃபாஸ்ட்டாக வேகமாக போகிற போட்டு இது. இது வந்து கோட்டையம் வரையும் போகுங்க, ஆலப்புழாலேருந்து கோட்டையம் வரையும் போகும். இப்போ நம்ம திருடின தேங்காயை குடிக்க போகிறோம். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். தண்ணி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். தண்ணியே வரல. ட்ரை பண்ணலாம், தண்ணி வரல, இப்போ வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, இனிப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எவ்வளோ நேரமாக எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு, அண்ணா கிட்ட கேட்கலான்ட்டு. நான் இங்கே இப்போ இந்த இடத்துலலாம் ஆளுங்க இறந்துட்டா, டெத் ஆகிட்டா என்ன பண்ணுவாங்க? இந்த இடத்துல டெத் ஆகிட்டேன்னா நார்மலி இங்கே ஜாஸ்தி ஹிந்துஸும் ஜாஸ்தி இருக்குது, அதுல பேர்ன் பண்ணுவேன். இப்போ பேர்ன் பண்ணுறதுக்கு இடம் இல்லைன்னா, ஆமா இடம் தண்ணியில வந்துட்டு அந்த வாழை இருக்குது இல்லையா, வாழை மரத்தை அந்த கையெல்லாம் இருக்குது, அதுலேயே தோணி மாதிரி கட்டிட்டு தண்ணிலே விட்டு பேர்ன் பண்ணிடுவாங்க. தண்ணியில அங்கே நிப்பாட்டி வச்சுருவாங்க, இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டு பேர்ன் பண்ணிடுவேன். பேர்ன் பண்ணிடுவேன். காசில பண்றாங்கல்ல அந்த மாதிரி. அப்படியே அது பேன் ஆயிட்டு 1 hour. இப்போ எல்லாம் மெஷின் இருக்குது. ஆமா அதில் வச்சுட்டு ஒரு 1 hour எல்லாமே சாரமாயிடும். இங்க வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே தண்ணிக்கு பக்கத்துலேயே, அப்படியே வீட்டிலேருந்து வெளியே காலை வச்சாவே தண்ணி தான். அவ்வளோ அழகா இருக்குங்க. பட் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியானாவே வீட்டுக்கு வந்துடும். எப்படி இருக்காங்க பாருங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு போட்டு வச்சிருக்காங்க. காலையில் வரும்போது எந்த போட்டுமே இங்கே இல்லை. இப்போ எவ்வளோ போட்டு இங்கே வந்துருச்சு. ஆனால் இங்கே தான் வந்து நிறுத்தியிருக்காங்க சாப்பிட எல்லாமே. இப்படியோட திருப்பி போயிடுவாங்க. இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுருக்கோம்.
இந்த சைடில் அப்படியே ஒரு ரவுண்ட் போட்டு போயிட்டு ஒரு சுற்றி காட்டிட்டு அப்படியே சாப்பிட்டு போவாங்க போல இருக்கு. நாம் போனது இன்னும் ரொம்ப தூரங்க. இப்போ தாங்க வருது போட்டு எல்லாமே, பெரிய பெரிய போட்டெல்லாம். ஸ்பீட் போட் பாருங்க, தனியாக ஓட்டிட்டு சுற்றிட்டு இருக்காரு அண்ணா. பின்னாடி பாருங்க, கண்ணு கெட்டின தூரம் வரையும் க்ரீனாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணிங்க. ஃப்ளிப் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பூமி வந்து கீழே இருக்குங்க. இந்த தண்ணி பாருங்க ஹைட்டில் இருக்கு, உங்களுக்கே தெரியுதா டிஃப்ரெண்ட்டு? அது கீழே இருக்குது, இது ஹைட்டில் இருக்குது. இதுதான் இந்த ஊரோட ஹைலைட்டு. எப்படி இருக்கு பாருங்க, மேகம் வேற அப்படியே கலக்குதுங்க. சூரியனை வேற லெவலில் இருக்குங்க. அங்கே பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு கைஸ். இந்த ஊரில் வைபுக்கு பஞ்சமே இல்லைங்க. எங்கே பார்த்தாலும் நின்று வீடியோ எடுக்க சொல்லிகிட்டே இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு இந்த ஊர். அப்படியே நம்ம போகலாம் வாங்க, நம்ம போட்டில் ஏறி. இப்போ நம்ம இந்த ஸ்பீட் போட்டில் போக போகிறோம். ஸ்பீட் போட்டில் போக போகிறோம்னு சொன்னல, அந்த ஸ்பீட் போட்டில் தான் போக போகிறோம். ஸ்பீட் போட் வந்து ஜிஜு அண்ணா கூட போகிறோம். பயங்கரமாக ஓட்டுவான்னு சொல்லியிருக்காரு அண்ணா, வந்து ஜாக்சன் அண்ணா பயங்கரமாக ஓட்டுறாரு. பார்த்தேன் இப்பயே. பத்திரமா கூட்டு வந்து சேஃபாக விட்டுருங்க. போகலாம் வாங்க. எப்படி போகுதுன்னு பாருங்கள். போட்டு வேறு லெவலில் போக போகுதுன்னு நினைக்கிறேன். கேமரா மட்டும் தண்ணியில் விடாமல் பத்திரமா வச்சுக்கணும் சாமி. ஃப்ரண்ட்ல பாருங்க எப்படி போயிட்டு இருக்குன்ட்டு. போட்டு பயங்கரமா போகுதுங்க. அண்ணா வந்து பறக்குறாரு, அப்படியே பிச்சு எடுக்கிறாரு. இன்னும் இல்ல, இது டெரன் ட்ரையல் தான். இங்க பாருங்க எப்படி டர்ன் அடிக்குதுன்ட்டு போட்டு. காய்ஸ் இங்க பாருங்க தண்ணி எப்படி சுத்துதுன்ட்டு. வீலிங் எல்லாம் அடிக்குது போட்டு. எவ்வளவு ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம் பாருங்க. அண்ணா கூட சேர்ந்துட்டு பயங்கரமா ஓட்டுறாரு. நீங்க ஏதாச்சும் சொல்லுங்கண்ணா. என்னமா ட்ரிப்ட் அடிக்கிறாரு, பயங்கரமா அடிக்கிறாருங்க. வேற லெவல் ட்ரிப்ட் பண்றாரு. எத்தனை வருஷம் நான் இந்த இது ஸ்பீட் போட் ஓட்டுறீங்க? 6 இயர் ஆச்சா? செமையாக ஓட்டுறீங்கண்ணா. உங்களோட என்ன என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு இந்த போட்டை ஓட்டுறதுல? உங்கள் லைஃப் எப்படி இருக்குது அதெல்லாம் சொல்லுங்கள். இந்த போட்டில் ஏறிட்டு 6 இயர் ஆச்சு. அந்த போட்டில் ஏறி அந்த பக்கம் தான் போகுது. என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது, லைஃப் ஜாலியாக இருக்குது. ஓகே, ஆலப்புழா வந்தால் நம்ம காய்ஸ் எல்லாம் அண்ணா கிட்ட வாங்க. உங்கள் கேப் கழட்டி உங்கள் மூஞ்சை காட்டிருந்தேன் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. இவர் தாங்க, பார்த்துக்கோங்க. பயங்கரமா இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு. பயங்கர அட்வென்ச்சரா இருக்கு. நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, சூப்பரா ஓட்டுனீங்க.
கைஸ் ஸ்பீட் போட் அட்வென்ச்சர் வேற லெவலில் இருந்துச்சு. அண்ணா தான் எல்லாத்துக்குமே காரணம். தேங்க்ஸ்ண்ணா. எல்லாம் வச்சிருங்க. லாஸ்ட் சொல்லலாம் தேங்க்ஸ். இப்போ எல்லாம் வச்சிருங்க. சரி சொல்லுங்க. கைஸ் ஸ்பீட் போட் முடிச்சுட்டு செம ஜாலியாக இருக்குது. அப்படியே நம்ம ஜாலியாக போகலாம் வாங்க. இன்னும் நிறையா இருக்குங்க இந்த இடத்துல. அப்படியே காட்டுறேன் வாங்க, போய் பார்க்கலாம். எல்லாமே பயங்கரமாக இருக்குது. இதோட ஆலப்புழாவை என் லைஃப்பில் நான் மறக்க மாட்டேன். அந்த மாதிரி வச்சு செஞ்சுட்டார் அண்ணா வந்து நம்மளை. அப்படியே போகலாம் வாங்க. கைஸ் சுற்றியும் போட்டு தான் எல்லா இடத்துலையும் பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டிஸாக தெரியுது. நம்ம போட்டை அடித்து பிரித்து போயினுக்குது. எல்லா போட்டை விட நான் தாண்டா கிங்குன்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ அழகாக போயிட்டு இருக்குங்க. இந்த மேகெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. உண்மையிலே இந்த ஊர் ரொம்பவே அழகாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன் கண்ணே 1000 கண்ணு பட்டுட்ருக்கோம் இந்த ஊர். இங்கே ரோடே இல்லை. இந்த கிராம மக்களுக்கு எல்லாம் ஸ்கூலு இதுதான் பாருங்கள். இங்கே எந்த இடத்துல ஒரு ஸ்கூலு செம்ம அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஊருக்கு ரோடே கிடையாது. ஆனால் எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காங்க. அங்கே தாங்க நம்ம ஆளுங்க நிற்கிறாங்க. அவ்வளோ கெத்தா பெரிய பெரிய வீடாக காட்டியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. கேரளா ஆர்கிடெக்சர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் பர்சனலாக. பயங்கரமாக இருக்குது. அங்கங்கே சின்ன சின்ன ஹோட்டலுங்க இருக்குங்க இந்த பக்கம். இதுதான் நாம் தங்கியிருந்த ஹோட்டல். இந்த இடத்துல தான் நம்ம 3 நாள் தங்கியிருந்தோம். மொத்தம் 4 நாள் தங்கியிருந்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் வந்துட்டு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ஐலாண்டில். நம்ம ஜாக்சனோட ரெசார்ட் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. நீங்கள் இங்கே தங்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க டேட் சொல்லிவிட்டு. இதே மாதிரி அவரே கூப்பிட்டு போவார் எல்லா இடத்துக்குமே. வேறு லெவலில் இருக்குங்க இந்த ஊர். சத்தியமாக அவ்வளோ பிடிச்சிருக்கு எனக்கு. மிஸ் பண்ணாமல் ஆலப்பி போனீங்கன்னா போய் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க.